ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம் மேக்கர்ஸ் ப்ரைட். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குக்கர் மெயின்டெனன்ஸ் அண்ட் அதுக்கான சில டிப்ஸ் நான் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். நம்ம நிறைய பேர் வீட்டில் கேட்டோன்னா, இந்த குக்கர் மெயின்டெனன்ஸ் சரியாக பண்ணாததுனால குட்டி குட்டி ஆக்சிடெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே நடக்குது. ஸோ அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். இந்த குக்கர் பார்த்திங்கன்னா, இது ப்ரெஸ்டீஜ் குக்கர். சில பேர்கிட்ட ஹாக்கின்ஸ் குக்கர் இருக்கும், அதோட மாடல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கேஸ்கெட்லேருந்து பார்க்கலாம். இது பார்த்தோன்னா ரப்பர் கேஸ்கெட். இந்த மாதிரி டைப் குக்கரில் பார்த்தோன்னா இந்த ரப்பர் கேஸ்கெட் நம்ம இந்த இடத்துல போடுற மாதிரி இருக்கும், இப்படி ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் ஹாக்கின்ஸ் அந்த மாதிரி போனீங்கன்னா அந்த கேஸ்கெட் நம்ம அந்த அந்த லெட்டுக்கு சரௌண்டிங்ஸில் போடுற மாதிரி இருக்கும். இந்த கேஸ்கெட்டில் என்ன ஒரு சின்ன ஒரு டிப்னா, இது பார்த்தோன்னா சம்டைம்ஸ் நம்மளுக்கு லூஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி லூஸ் ஆகிடுச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா, ஒரு 1 டே ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரீசருக்குள்ளே வச்சிங்கன்னா இது நல்லா டைட்டாக ஃபர்மாக ஆகிடும். அதே மாதிரி எவ்ரி டைம் நீங்கள் குக்கர் வாஷ் பண்ணும்போது மறக்காமல் இந்த கேஸ்கெட்டையும் வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கேஸ்கெட்லேயும் நம்ம இந்த இன்னர்லலாம் பார்த்தோன்னா நம்ம ஃபுட் பார்ட்டிகல்ஸ் சேர்ந்துருக்கும். நீங்கள் அப்படியே வாஷ் பண்ணாமல் விட்டிங்கன்னா அது நல்லதுக்குல்ல. ஸோ குக்கர் வாஷ் பண்ணும்போது இந்த லிட்லேருந்து தனியாக எடுத்து இதையும் வாஷ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம குக்கர் லிட்டில் பார்த்தோன்னா இது வெண்ட் பைப். இந்த வெண்ட் பைப் வழியாக தான் நம்மளோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆகும். நம்ம இந்த வெயிட்டெல்லாம் நம்ம இதில் வைப்போம் இல்லையா, ஸோ இது விசில் வெண்ட் வெயிட் இது. ஸோ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகும்போது நம்மளுக்கு இது வழியாக சவுண்டு வரும். நெக்ஸ்ட்டு குக்கரில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா இதுங்க. இது என்னென்னா சேஃப்டி வால்வு. இந்த சேஃப்டி வால்வ் தான் அடிக்கடி டேமேஜ் ஆகும். அதாவது சம்டைம்ஸ் நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போதோ ரைஸ் வேக வைக்கும் போதோ நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா என்ன ஆகிடும்னா, இது அந்த உள்ளக்குள்ளேயே அந்த ஃபோம் பபிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகும் இல்லையா, அது ரொம்ப ப்ரெஷர் ஆகி இந்த இடத்துல ஹோல் விழுந்துடும். ஆக்சுவலாக இது இப்போது ப்ராப்பராக இருக்குது. இந்த ஒரு பிளாக்காக குட்டியாக இருக்குல்ல, இந்த இடத்துல ஹோல் விழுந்துடும். இந்த இடத்துல ஹோல் விழுந்துருச்சுன்னா இந்த வழியாக ப்ரெஷர் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த வழியாக ப்ரெஷர் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு என்ன சமைச்சாலுமே இதுக்குள்ளே ஆகாது. சில பேர் பார்த்தோன்னா நம்ம சில பேர் வீட்டில் சில பேர் சொல்லுவாங்க, விசில் வச்சா சவுண்டே வரமாட்டேங்குது, ஸோ என்னன்னு தெரியல அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு மெயின் ரீசன் இதான். அதாவது இங்கே இதுவாகிடுச்சுன்னா இந்த வழியாக நம்மளோட ப்ரெஷரெல்லாம் போயிட்டே வந்துடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு இந்த விசில்லேருந்து எந்த சவுண்டும் வராது. ஸோ உங்களுக்கு ஒரு வேளை விசில்லேருந்து சவுண்ட் வரல அப்படின்னா இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இது ஒருவேளை இந்த மாதிரி ஹோல் ஏதாச்சும் விழுந்துருச்சுன்னா இதை நீங்கள் ஈஸியாக போய் ஏதாச்சும் ஒரு சர்வீஸ் சென்டரில் போய் கொடுத்தீங்கன்னா இதை ஈஸியாக மாற்றி கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த விசில் எடுத்துக்கிட்டாலுமே அதில் இந்த மாதிரி ஒரு பிளாக் கலர் பார்ட் இருக்கும். அந்த பார்ட்டை நீங்கள் தனியாக கழட்டலாம். இப்படி கலட்டினோன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதையும் அப்பப்போ இந்த மாதிரி கலட்டி க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் ஆக்சுவலாக இது இப்படி இருக்கிறது இல்லையா, ஸோ நம்ம இது விசில் கொடுக்கும்போது அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் மேலே சம்டைம்ஸ் லைட்டாக தெரிக்கும். ஸோ அந்த டைமில் என்னென்னா அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் இந்த ஹோல்லலாம் சேர சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த நாப்குள்ளேயும் உள்ளே போகிற சான்ஸ் நிறையா இருக்குது. ஸோ ஒரு வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி இந்த இதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி இதை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. எப்போவுமே இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் கிச்சனில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த குக்கர் ஹேண்டிலெல்லாம் பின்னாடி நட்டு போட்டு இது பண்ணியிருப்பாங்க. ஸோ இது லூஸ் ஆகிடும் அப்பப்போ. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, இங்கே பின்னாடி இருக்க நட்டு நீங்களாகவே இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு டைட் பண்ணிக்கலாம். நீங்கள் டைட் பண்ணாமல் ஒரு வேளை அப்படியே விட்டுட்டே இருந்தீங்கன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகுனா, நீங்கள் இதில் ஹாட்டாக ஏதாச்சும் ஒன்று இருக்கிறத நீங்கள் வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது டக்குன்னு இது வந்துருச்சுன்னா அது உங்கள் கையிலலாம் கொட்டிடும். இது அப்பப்போ கொஞ்சம் லூஸ் ஆகும். ஸோ இதை நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவரில் டைட் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இந்த சைடும் இந்த குக்கர் லெட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த விசில் வைக்கிறதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 ஹோல்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஹோல்ஸ்லலாம் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா நம்ம சமைக்கிறது வந்து போய் வந்து தங்கிக்கிறோம். ஸோ வந்து இதெல்லாம் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து சாதாரணமாக வாஷ் பண்ணாலும் அது வந்து போகாது. ஸோ அப்பப்போ வந்து ஏதாச்சும் ஒரு சேஃப்டி பின் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதெல்லாம் கொஞ்சம் குத்தி விட்டுக்கோங்க. ஸோ வந்து இதில் வந்து ஏதாச்சும் ஒன்று சிக்கியிருந்தாலும் வந்துடும் அதுலேருந்து. நம்ம வந்து நிறைய பேர் வீட்டில் கேள்விப்பட்டிருப்போம். லைக் குக்கர் விசில் வந்து தூக்கி அடிச்சிருச்சு, குக்கர் மூடி வந்து தூக்கி அடிச்சிருச்சுன்னுலாம் சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா தான் அந்த மாதிரிலாம் ஆகும். அதே மாதிரி நான் சொன்னேன்ல சில டிப்ஸு, இந்த வால்வு போயிடுச்சுன்னா இது வந்து சேஃப்டி வால்வ். இது வந்து நீங்கள் அப்பப்போ நல்லா செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து கண்டுக்காமல் இருக்கிறது. நீங்கள் வந்து மேக்ஸிமம் இந்த ரைஸ் தால் செய்யும்போது தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகும். ஸோ நீங்கள் தாலெல்லாம் பண்ணுறீங்கன்னா கரெக்ட் அளவு வச்சுக்கோங்க. ஸோ வந்து அளவுக்கு அதிகமாக ஏதாவது வந்து குக்கரில் வந்து ஒரு ஹாஃப் ஃபில் ஆகிற வரைக்கும் தான் தண்ணி வச்சுக்கணும். அதுக்கு மிஞ்சி நீங்கள் வைக்கும்போது தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. பேருக்கு தண்ணி வெளியே வரும். ஒருவேளை நீங்கள் வந்து அதிகமான அளவு செய்ய வேண்டியதுன்னா அதுக்கேற்ற மாதிரி குக்கர் சைஸ் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இப்போ சில பேரெல்லாம் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு ஷிஃப்ட் ஆகுறவங்க அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம இந்தியன் குக்கர் வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கேஸ்கெட் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று கொண்டு போகலாம். அதே மாதிரி வந்து இந்த சேஃப்டி வால்வு இதுவுமே கொண்டு போகலாம். ஏன்னா வந்து மேக்ஸிமம் இது 2 தான் நிறைய ரிப்பேர் ஆகும். ஸோ வந்து இது கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா அங்கே போய் நம்ம வந்து சர்வீஸ் சென்டர் அதெல்லாம் தேடிட்டுருக்க அவசியம் இல்லை. பிகினர்ஸ் சில பேர் வந்து குக்கர் யூஸ் பண்ண கொஞ்சம் பயப்படுவாங்க. இது வந்து சின்ன சின்ன டிப்ஸ் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா குக்கர் ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.